ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திடீர்னு பார்த்தீங்கன்னா நம்ம கடையில் உள்ள இடம் மிஷின் கோளாறு ஆயிடுச்சுங்க. சரி என்ன பிரச்சனை பார்த்தா இடம் மிஷின் சுவிட்ச் போட்டால் ஒர்க் ஆகல, சார்ஜர் ஒயர் போட்டால் மட்டும் தான் ஒர்க் ஆச்சு. சரி என்னதான் பிரச்சனை, பக்கத்துகளில் ஸ்க்ரூ டிரைவர் ஆட்டை போட்டு பார்த்தீங்கன்னா மிஷின் ஆப்ரேஷன் பண்ண ஆரம்பிச்சேன். பார்த்த பேட்டரி தாங்க பெஞ்சு, பேட்டரி நிறைய கல்ல கேட்டு பார்த்தா கிடைக்கவே இல்லை. சரி இடம் மிஷின் சர்வீஸ் கிடைக்கலாம் அப்படின்ட்டு நானும் பார்த்தீங்கன்னா கிளம்பியாச்சு. இங்கே போய் பார்த்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ணன் வேறு இல்லைங்க, ஃபோன் அடிச்சு கூப்பிட்டேன். ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா வந்துட்டாங்க. அண்ணனும் பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்ப்பா அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா செக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இடம் மிஷினை பார்த்துட்டு 1 மணி நேரம் கழிச்சு அப்பா என்ன பிரச்சனை பார்த்து வைக்கிறேன் வந்து வாங்கிக்கோ அப்படின்னாங்க. 200 அட்வான்ஸ் கொடுத்துட்டு அப்படி பார்த்தீங்கன்னா நம்மளும் கிளம்பியாச்சு. A few moments later. அனு ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இடம் மிஷினை வாங்க வந்துட்டாங்க. அண்ணன் போய் என்ன பிரச்சனை கேட்டிருந்தேன். பேட்டரி தான் போயிட்டு 300 வரும்னு சொல்லியிருந்தாங்க. இத்தனைக்கோண்டு பேட்டரி 300 ஜாஸ்தியாக தாங்க. உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இந்த பேட்டரியோட ரேட் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுருங்க. ஒரு வழியா இடம் மிஷின் ஒர்க் ஆயிடுச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை பார்க்கலாம். பாய்.